நம்ம இன்னைக்கு செம்ம கிரேசியான ஒரு சேலஞ்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். கார் டயர் வெர்சஸ் அயன் நெயில்ஸ். ஒரு கார் டயரை ஆணி மாதிரி இருக்கக்கூடிய கார்ட்போர்டில் ஏற்றி இறக்குனா என்ன ஆகும், இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கார் டயரில் இருக்கக்கூடிய ஏரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கொக்கோ கோலாவை ஃபில் பண்ணுறாங்க. எதுக்குன்னா இந்த முள்ளு மாதிரி இருக்கக்கூடிய ஆணியில் இந்த டயர் கிராஸ் பண்ணும்போது அதில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னா கொக்கோ கோலா மூலியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் முதல்ல இந்த காரை 500 நெயில்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கார்ட்போர்டில் ஏற்றி இறக்குறாங்க. அப்போது அந்த டயருக்கு எதுவுமே ஆகலை. சரி, எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நெயில்ஸை கம்மி பண்ணி 100 நெயில் கார்ட்போர்டை வச்சு அதில் இந்த காரோட டயரை ஏற்றி இறக்குனப்ப தான் அந்த டயர் பாதி ஆணி கார்ட்போர்ட்லேயே நின்றுச்சு. அதில் இருக்கக்கூடிய கொக்கோ கோலாவும் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த சேலஞ்சை பொறுத்த வரைக்குமே 500 ஆணிகள் இருக்கக்கூடிய கார்ட்போர்டில் இந்த கார் ஏற்றி இறங்கினப்போ ஒன்றுமே ஆகலை. வெறும் 100 ஆணி இருக்கக்கூடிய கார்ட்போர்டில் தான் இந்த டயர் ஏறின உடனே அதில் ஹோலே விழுந்திருக்கு. இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.